ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு சஞ்சய் அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் 65 பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு 250 கிராம் சிக்கனை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் கடையில் கிடைக்கிற ரெடிமேட் 65 மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். இதுக்கப்புறமா வந்து இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டு ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுக்கணும். அதுக்கப்புறமா இதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் நான் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது சிக்கன் வந்து கொஞ்சம் உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணிலேருந்து 3/4 மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அது ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடியது. நம்மளுக்கு வந்து டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது இப்படி பண்ணிக்கலாம். இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு குக்கரில் 50 ml எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கரெக்டாக வெங்காயம் வந்து சேர்த்ததுக்கப்புறமா வந்து இப்போ நான் காமிச்சேன் இல்லையா கிளாஸ், அதில் 1.5 கிளாஸ் அளவுக்கு அரிசியை வந்து ஊற வச்சுக்கிட்டேன். பிரியாணி செய்ய ஆரம்பிக்கும் போது நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா சரியாக இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது தக்காளியும் அப்படியே கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு கோல்டன் கலரில் நல்லா வெந்துருச்சு, வதங்கிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து புதினா, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் வதக்கிட்டு உடனே வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இப்போ நான் இதை நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளி வந்து நல்லா கொலன்னு வர வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ இதில் ஒரு 50 ml அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா தயிர் சேர்த்துட்டு அதையும் வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து சிக்கன் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி வந்து இதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 350 கிராம் அளவுக்கு சிக்கன் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். சிக்கன் சேர்த்துட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக வந்து பரட்டிட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா வந்து கருகாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் லைட்டாக பரட்டிடலாம். அந்த எண்ணெயில் பரட்டிட்டு நம்ம வந்து இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த கிளாஸுக்கு ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு நம்ம அரிசி சேர்த்துக்கிட்டோம். தண்ணி வந்து 1 கிளாஸ் அரிசி அப்படின்னா 1.5 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம அதுக்கு தகுந்தாப்பில், நம்ம மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்தாப்பில் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த தண்ணி இந்த அளவுக்கு கொதித்து வந்தோன்னே நம்ம ஊற வச்சுருக்கிற பாஸ்மதி அரிசியை உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வந்து விசில் போட்டுடலாம். லைட்டாக வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிட்டேன். இதில் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு 2 நிமிஷம் அப்படியே கிண்டிட்டு இந்த அரிசி தெரிய ஆரம்பிக்கும் போது நம்ம ஒரு விசில் வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். சிக்கனையும் அப்படியே நான் பொரித்து எடுத்துட்டேன். அவ்வளோதான், டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி, ஈஸியாக பண்ணிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.